ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த விக்கல் எதனால் ஏற்படுது. பொதுவாகவே நம்ம வீட்டில் பெரியவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, விக்கல் ஏற்பட்டுச்சு அப்படின்னா யாரோ ஒன்று நினைக்கிறாங்கப்பா, தண்ணி குடி அப்படின்னு சொல்லுவாங்க. தண்ணி குடிக்கிறதுல சயின்டிஃபிக்கலாக ஒரு ரீசன் இருக்குது, ரைட். பட் இந்த நினைக்கிறதுனால தான் இந்த விக்கல் ஏற்படுதா? டெஃபினட்டாக கிடையாது, அது உண்மை கிடையாது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போதிய அளவு தண்ணி குடிக்காததுனாலையோ இல்லை சாப்பிடும்போது அதிக அளவு உணவு உட்கொள்றதுனாலையோ நம்ம உதரவிதான தசைகள் சுருங்கி விரிவடையும். அதாவது இந்த டயஃப்ராம் மசில்னு சொல்லுவாங்க. அது அந்த மாதிரி எக்ஸ்பெண்ட் ஆகும்போது ஏற்படுற அந்த ஒலி தான் விக்கல்னு நம்ம சொல்கிறோம். வலி நிவாரணி மாத்திரைகள் நம்ம எடுக்கும்போதோ இல்லை போதிய அளவு தண்ணீர் குடிக்காததுனாலையோ இல்லை உணவுகளை அவசரமாக வேகமாக உட்கொள்றதுனாலையோ தான் ஏற்படுது, தவிர வேறு எதுவும் கிடையாது. மீண்டும் அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அண்டில் பாய் ஃப்ரம் தட் ஜெகதீஷ் முருகதாஸ் ஃப்ரம் வேலா டெக் யூடியூப் சேனல். தேங்க்யூ ஸோ மச்.